Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare Rama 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 Hare Hare Krishna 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 Hare Rama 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 Hare Hare Krishna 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 Hare Rama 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 Hare Hare Krishna Krishna Rama Hare Hare Rama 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 Hare Hare Krishna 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 Hare Rama Rama Hare Hare Krishna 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 Hare Rama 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 Hare Hare Krishna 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 Hare Rama Rama Hare Hare Krishna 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 Hare Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama Hare Hare Krishna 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 Hare Rama Rama Hare Hare Krishna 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 Hare Rama Hare Hare Krishna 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 Hare Rama Rama Hare Hare Krishna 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 Hare Rama Hare Hare Krishna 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 Hare Rama Rama Hare Hare Krishna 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 Hare Rama Hare Hare Krishna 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 Hare Rama Rama Hare Hare Krishna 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 Hare Rama Hare Krishna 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 Hare Rama Hare Hare Krishna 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 Hare Rama Hare Hare Krishna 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 Hare Rama Hare Krishna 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 Hare Rama Hare Hare Krishna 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 Hare Rama Hare Krishna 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 Hare Rama Hare Hare Krishna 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 Hare Rama Hare Krishna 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 Hare Rama Hare Hare Krishna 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 Hare Rama Hare Krishna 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 Hare Rama Hare Hare Krishna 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 Hare Rama Hare Krishna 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 Hare Rama Hare Hare Krishna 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 Hare Rama Hare Krishna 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 Hare Rama Hare Hare Krishna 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 Hare Rama Hare Krishna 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 Hare Rama Hare Hare Krishna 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 Hare Rama Hare Krishna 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 Hare Rama Hare Hare Krishna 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 Hare Rama Hare Krishna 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 Hare Rama Hare Hare Krishna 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 Hare Rama Hare Krishna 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 Hare Rama Hare Hare Krishna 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 Hare Rama Hare Krishna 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 Hare Rama Hare Hare Krishna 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 Hare Rama Hare Krishna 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 Hare Rama Hare Hare Krishna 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 Hare Rama Hare Krishna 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 Hare Rama Hare Hare Krishna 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 Hare Rama Hare Krishna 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 Hare Rama Hare Hare Krishna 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 Hare Rama Hare Krishna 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 Hare Rama Hare Hare Krishna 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 Hare Rama Hare Krishna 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 Hare Rama Hare Hare Krishna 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 Hare Rama Hare Hare Krishna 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 Hare Rama Rama Hare Hare Srila Prabhupada ki jai. Hare Krishna Mataji, pranam Mataji. Hare Krishna devotees. Hare Krishna Mataji, pranams Mataji. Mataji, Hari Bol, Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna, pranams. எல்லாருக்கும் pranams. Hare Krishna, ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம நல்லபடியா பகவானோட அனுகிரகம். pranams. Hare Krishna Mataji. Hare Krishna devotees. pranams Mataji. pranams. Hare Krishna. Hare Krishna Mataji, pranams Mataji. To everyone. Hare Krishna. Pranams. எல்லாருக்கும் Hare Krishna Mataji. வந்தேன். Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. அந்த அந்த குரூப்ல ஐ திங்க் மணிமேகலை மாதாஜி நீங்க இருக்கீங்க, ஒரு ரிமைண்டர் மெசேஜ் போடுங்களேன். ஏன்னா நிறைய புது டிவோட்டிஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க. லெட் தெம் டேக் அட்வான்டேஜ் ஆஃப் தட் ஆக்சுவலி. ஏன்னா இது முதல்ல இப்ப ஸ்டார்ட் பண்றோம் இல்லையா, அவங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து பாகவதம் கேட்கட்டும். கொஞ்சம்
எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு தொடங்குற இந்த பிரயாணம் நீங்க எல்லாருமே 12 காண்டங்கள் வரைக்கும் இங்க கிளாஸ் எடுக்க போற 8 டீச்சர்ஸ் நினைக்கிறேன் இல்லையா, 8 பேரோட அசோசியேஷன் நீங்க கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற பிரார்த்தனைகளோட நான் இன்னைக்கு உங்களை எல்லாருமே வாழ்த்திட்டு நான் விடை பெறுகிறேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டியோட்டி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. வாழ்க வளமுடன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ். பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்குமே என்னோட வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம வந்து பகவானோட அனுகிரகத்துல, ஆச்சாரியர்களோட அனுகிரகத்துல, பரம்பரையோட அனுகிரகத்துல நம்ம மார்னிங் ஷார்ட் பாகவதம் கேட்கறது அப்படின்றது நம்ம தமிழ் டிபார்ட்மெண்ட்ல ஸ்டார்ட் பண்றோம். எல்லாரோட ஸ்ட்ரென்த்ல நம்ம எல்லாருமே பிரபுபாதோட மிஷன்ல நல்லபடியா கிரந்தங்கள்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை நம்ம நல்லபடியா வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். கிருஷ்ண பக்தியை நம்மளும் பண்ணணும், மற்றவங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் நம்மளுக்கான உத்தரவு இல்லைங்களா, பரம்பரையிலேருந்து. அதை எல்லாருமே ஒன்றா சேர்ந்து நல்லபடியா பண்ணுவோம். நம்ம கிரந்தங்கள்ல வாசிக்கிறதுன்றதே பெரிய சுக்ருதி. ஏன்னா நம்மள ரொம்ப மோஸ்ட் ஃபாலன் சோல்ஸ். அப்படி இருக்கும்போது நமக்கு இதெல்லாம் நல்லபடியா கிடைச்சிருக்கு பிரபுபாதா மூலியமா. அதுவும் மேங்களூர் இஷ்கான் மூலியமா நிறைய நம்மளுக்கு வந்து சத்சங் நம்மளுக்கு நல்லபடியா கிடைச்சிருக்கு. நமனிஷ்த பிரபுஜி அவங்களோட கைடன்ஸ்ல. ஸோ நல்லபடியா நம்ம அதை வாழ்க்கையில ஸ்வீகரிச்சுக்கிட்டு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை நம்ம கொண்டு வருவோம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் நம்ம பார்க்க போறோம் பகவானோட அனுகிரகத்துல. அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரணம் நம்ம ஆஃபர் பண்ணிடுவோம் பரம்பரைக்கும் ஆச்சாரியர்களுக்கும் பகவானுக்கும். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ வாசுதேவாய. ஓம் பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितमेन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरुश्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च. श्रीरूपं साग्रजातं सगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सहन ललिता श्रीविशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पौषत्यदेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा. हरे कृष्णा. थैंक यू हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. माताजी. प्रणाम माताजी. हरि बोल. हरे कृष्ण माताजी. नमस्कारम. हरे कृष्णा. प्रणाम माताजी. प्रणाम. हरे हरे कृष्णा माताजी. प्रणाम माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा. हरे कृष्णा. हरे कृष्णा. மாதாஜி நல்லபடியா வந்து காமிச்சிருக்காங்க பகவானோட தரிசனம். ஹோப்ஃபுல்லி எல்லாரும் நல்லபடியா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ வைகுண்ட பூமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
ஓகே, இன்னைக்கு நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் நம்ம பார்க்க போறோம் பகவானோட அனுகிரகத்துல. மாதாஜி கோஹோஸ்ட் பண்ணிருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி என்னை கோஹோஸ்ட் பண்ணிருக்க மாதாஜி. நான் எல்லாத்தையும் மியூட் பண்ணிக்கிறேன், ஏன்னா இடையில பேசிட்டே இருப்பாங்க. என்னை ஒரு கோஹோஸ்ட். நிமிஷம், ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. மேக் ஹோஸ்ட்டுக்கு ஆக மாட்டேங்குது. ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா வந்துட்டு இப்போ 6 o'clock உங்களுக்கு அடுத்தது சைத்தன்ய சரிதாமிர்தம் கிளாஸும் இருக்கு. பாகவதம் நம்ம இன்னைக்கு பகவானோட அனுகிரகத்துல ஸ்டார்ட் பண்றோம். ஷார்ட் கிளாஸ். ஸோ 20 minutes வந்துட்டு இந்த கிளாஸ் வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு இல்லை, நம்ம எல்லாருக்கும். சரிங்களா? பாகவதம் அப்படின்றதே நம்மளுக்கு வந்துட்டு ஒரு வரப்பிரசாதம். பகவானோட கிரந்தம் நம்ம எல்லாருக்கும் வந்துட்டு எம்பரர் இல்லைங்களா? எல்லா ஸ்கிரிப்சர்ஸ்க்கும் அதுதான் வந்துட்டு உயர்ந்தது அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் நம்ம பார்க்க போறோம். ஸ்லோகம் யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? வாசிக்குவா மாதாஜி? வாசிச்சு கொடுங்க மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஜன்மாதஸ்ய யதோ நிவயாத் இதரதஸ் சார்தேஷு அபிஞ்சஸ்வராத் தேனே பிரம்ம ஹிருதய ஆதி கவயே முக்யந்தி யத் சூரயக தேஜோ வாரி மிருதாம் யதா வினிமயோ யத்ர த்ரிசர்கோ மிருஷா நாம்னா ஸ்வேன சதா நிரஸ்த குககம் சத்யம் பரம் தீமகி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி, யாருக்கும் டிரான்ஸ்லேஷன் வாசிக்க விருப்பம் இருக்குங்களா? வாசுகேவா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மொழிபெயர்ப்பு. எம்பெருமானே ஸ்ரீ கிருஷ்ணா, வசுதேவரின் புதல்வரே, எங்கும் வியாபித்திருக்கும் முழுமுதற் கடவுளே, தங்களுக்கு எனது பணிவான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கின்றேன். தோற்றுவிக்கப்பட்டுள்ள பிரபஞ்சங்களின் படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தல் ஆகிய காரணங்களுக்கு மூல காரணமாகவும் பூரண உண்மையாகவும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இருப்பதால் அவரை நான் தியானிக்கிறேன். எல்லா தோற்றங்களையும் அவர் நேராகவோ அல்லது மறைமுகமாகவோ அறிந்துள்ளார். மேலும் அவருக்கு அப்பால் வேறு எந்த காரணமும் இல்லாததால் அவர் சுதந்திரமானவர் ஆவார். முதல் ஜீவனான பிரம்மாவின் இதயத்தில் ஆதியில் வேத அறிவை புகட்டியவர் அவரே ஆவார். நெருப்பினுள் காணப்படும் நீராகவும் நீர்மேல் காணப்படும் நிலமாகவும் தோற்றமளிக்கும் மாயாஜாலத்தினால் ஒருவன் குழப்பம் அடைவதை போல் ஸ்ரீ கிருஷ்ணரால் பெரும் முனிவர்களும் தேவர்களும் கூட மாயையில் புகுத்தப்படுகின்றனர். இயற்கையின் முக்குண பிரதிபலன்களால் தற்காலிகமாக தோற்றுவிக்கப்பட்டுள்ள ஜட பிரபஞ்சங்கள் பொய்யானவை ஆயினும் அவை உண்மையானவையாக காட்சியளிப்பதற்கு உரிய ஒரே காரண பொருளும் அவரே ஆவார். எனவே ஜட உலக மாயைகளிலிருந்து நிரந்தரமாக விடுபட்டுள்ள பரலோகத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நித்திய வாசம் புரிகின்றார். அவரே பூரண உண்மையாகையால் நான் அவரை தியானிக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். எப்படி ஆரம்பிச்சிருக்காங்க? வியாசதேவர் பாகவதம் நமக்கு நரேட் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? எப்படி ஆரம்பிச்சிருக்கிறாங்க? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் வாசுதேவர் யார் அப்படின்னா, வசுதேவ தேவகி அவங்களோட பிள்ளை பகவான் கிருஷ்ணா இல்லைங்களா? ஸ்ரீ கிருஷ்ணா அவங்க தான் வந்து சுப்ரீம் பர்சன் ஆஃப் காட், முழு முதற் கடவுள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அவங்களுக்கு பகவானுக்கு ஆஃபர் பண்ணி, அவங்களோட வணக்கங்களை ஆஃபர் பண்ணி, ப்ரேயர்ஸ் ஆஃபர் பண்ணி வியாசதேவர் என்ன பண்ணியிருக்காங்க? பாகவதம் நரேட் பண்ணுறாங்க. அதாவது நிறைய எல்லா கிரந்தங்களும் எழுதினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை
இல்லைங்களா? வியாசருக்கு பாகவத்தில் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ நாரதரோட கைடன்ஸில் என்ன பண்ணுறாங்க அவங்க பகவானை மெடிடேட் பண்ணி பாகவதம் நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ பாகவதம் அப்படின்றது பூர்ணம், சரிங்களா? ஒரு துளிக்கூடம் அமலப்புராணம்னு சொல்லுவாங்க. துளிக்கூடம் அதில் வந்துட்டு அழுக்கு அப்படின்றது கிடையாது, முழுக்க முழுக்க வந்துட்டு பியூர், சரிங்களா? ஸோ அந்த வகையில் அப்படிப்பட்ட உயர்ந்த பாகவதம் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, ஓம் நமோ பகவதி வாசுதேவாய் அப்படின்னு சொல்லி. ஸோ பகவான் தான் சுப்ரீம் அப்படின்றத நம்ம இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது இல்லாமல் இப்போ பர்பட்டில் பார்த்தீங்கன்னா, பிரபாத்தா வந்து நிறைய இடத்துல வந்து கோட் பண்ணியிருப்பாங்க. இந்த பர்பட் ரொம்ப பெருசு, சரிங்களா? பொருளுரை நம்மளுக்கு வந்து முழுசாக வாசிக்கணும்னா 4 கிளாஸாக தேவைப்படும். இந்த ஒரு ஸ்லோகத்துக்கு எல்லா ஆச்சாரியர்களும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு கமெண்ட்ரிஸ் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஒரு ஸ்லோகத்துக்கு. ஸோ அந்த வகையில் வந்து ஒரு 20 மினிட்ஸில் முடிக்கிறதுன்றது சிரமம். ஆனால் ஹைலைட்டட் பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம இன்னைக்கு பார்ப்போம். அந்த வகையில் வந்து சுப்ரீம் பர்சனல் காடட் கிருஷ்ணா அப்படின்றதுக்கு வந்து பிரபாத்தா வந்து நிறைய கோட் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? அதில் ஜீவ கோஸ்வாமி அப்படி நம்ம ஷட் கோஸ்வாமிகளில் ஜீவ கோஸ்வாமி சொல்லியிருப்பாங்க. கிருஷ்ண சந்தர்ப்பாவில் அவங்க நிறைய 6 சந்தர்ப்பங்கள் எழுதியிருப்பாங்க. அதில் வந்து கிருஷ்ண சந்தர்ப்பாவில் கிருஷ்ணா தான் சுப்ரீம் பர்சனல் காடட் அப்படின்றத ரெஃபரன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இது பிரம்மாவும் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பிரம்ம சமிதால ஈஸ்வர பரம கிருஷ்ண அப்படின்றத குறிப்பிட்டிருப்பாங்க. பராசர முனியும் வந்து பகவான் அப்படின்றவங்கள குறிக்கிறது வந்து பகவான் வந்து கிருஷ்ணா தான் அப்படின்றத குறிப்பிட்டிருப்பாங்க. இது இல்லாமல் பகவத்கீதையிலையும் வந்துட்டு அர்ஜுனர் பரம்பிரம பரந்தாம அப்படின்றத குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு இந்த மாதிரி என்னன்னா, இது இல்லாமல் நிறைய உபநிஷத்கள், சாமவேதம், சரிங்களா? இது எல்லாத்துலேயுமே என்ன, கிருஷ்ணா தான் பிரைம் ஆப்ஜெக்ட், அப்சல்யூட் ட்ரூத். பகவானுக்கு சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காடடுக்கு நிறைய பேர் உண்டு, சரிங்களா? எண்ணற்ற நாமங்கள் உண்டு. ஆனால் அதில் முக்கியத்துவமான உயர்ந்த பிரைம் நேம் என்ன அப்படின்னா கிருஷ்ணா அப்படின்றது, சரிங்களா? ஸோ அந்த வகையில் அவங்க தான் வந்து சுப்ரீம் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. பாகவத்துலேயுமே வந்து 1.3.28 ஸ்லோகத்துலேயும் கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் அப்படின்றதும் குறிப்பிடப்பட்டிருக்கு, சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட பகவானை மெடிடேட் பண்ணி பாகவதம் வியாசர் வந்து நமக்கு கொடுக்குறாங்க, சரிங்களா? ஸோ நம்மளுக்கு அந்த ஸ்ட்ராங் ஃபெய்த் அப்படின்றது பகவான் தான் சுப்ரீம் அப்படின்றதுல இவ்வளவு ஆச்சாரியர்கள் நமக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரெஃபரன்ஸோட ரியலைசேஷன், அவங்களாம் வந்து ஏதோ யோசிச்சு சொல்றதில்ல, ரியலைஸ் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ நம்ம ஃபாலன் சோல்ஸ், சரிங்களா? ஸ்பெகுலேட் பண்ணக்கூடாது. இது எப்படி இருக்கலாமா, இல்லை வேற ஏதாவது இருக்குமா அப்படின்ற அளவுக்கு நமக்கு என்ன கிடையாது, நமக்கு அந்த சக்தி, தகுதி அதெல்லாம் வந்து நமக்கு கிடையாது. அவங்க சொல்றதை நம்ம என்ன பண்ணணும், அப்படியே ஃபாலோ பண்ணணும். அந்த வகையில் தான் இவ்வளோ ரெஃபரன்ஸும் பிரபுபாத்தாவும் ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல நமக்கு கொடுத்துருப்பாங்க. கிருஷ்ணா தான் சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காடட், அவங்க தான் பிரைம் ஆப்ஜெக்ட் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஸ்லோகத்துல நம்ம வரும்போது ஜென்மாதர்ஷிய அப்படின்றத நம்ம பார்க்குறோம், இல்லைங்களா? அதுல என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, பகவான் தான் வந்து சுப்ரீம் கிரியேட்டர், மெயின்டெனர், நன் அனிகுலேட்டர் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம், சரிங்களா? அவங்க தான் உருவாக்குறாங்க, மெயின்டைன் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அழிக்கிறாங்க இந்த காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? இப்போ நம்மளுக்குலாம் வந்துட்டு ஒரு அனிமல்ஸ்க்கும் ஹியூமன்ஸ்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நம்மளாம் கொஷின் கேட்போம், நம்மக்கிட்ட இன்டெலிஜென்ஸ் உண்டு, இது ஏன் இந்த மாதிரி இருக்கு அப்படின்றதெல்லாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு நம்ம வந்து ஒரு டெரஸ்ல போய் படுத்து வானத்தை பார்க்குறோம் அப்படின்னா, அங்கே வந்து நம்மளால வந்து நட்சத்திரங்கள்லாம் நம்மளால பார்க்க முடியும் ராத்திரியில, இல்லைங்களா? இது மூன், ஸ்டார்ஸ்லாம் பார்ப்போம். அப்போ இதெல்லாம் யாரு கிரியேட் பண்ணியிருப்பாங்க, இதெல்லாம் எப்படி இங்கே இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தோணும். ஒண்ணுமே ஆன்மீகத்தில் முன்னேற்றமே இல்லைனாலுமே நம்ம ஒரு டெரஸ்ல போய் படுத்தோம்னா இதெல்லாம் நம்மளுக்குள்ள ஒரு கேள்விகள் வரும். இதெல்லாம் யாரு உருவாக்கியிருப்பாங்க, இதெல்லாம் யாரு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் நம்ம எல்லாருக்குமே ஏற்படும், இல்லைங்களா? அதுதான் அந்த வித்தியாசம் தான் அனிமல்ஸ்க்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ அந்த மாதிரி கொஷின்ஸ் நம்மளுக்கு வருது அப்படின்னா, அதெல்லாம் உருவாக்குனது யாரு அப்படின்றத இங்க பாகவத்துல நம்மளுக்கு வியாசர் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உருவாக்குனது, மெயின்டைன் பண்றது, அழிக்கிறது எல்லாமே பகவான் மட்டும்தான். அவங்களோட சுப்ரீம் வில்ல, அவங்களோட சுப்ரீம் இன்டெலிஜென்ஸ்ல, சரிங்களா? எல்லாத்துலயுமே வந்து அந்த சுப்ரீம்ன்றது வந்து நம்ம வந்து சேர்த்துப்போம். எதனாலன்னா எந்த மாற்றமும் இருக்காது, நித்தியமானது, சரிங்களா? எந்த தவறுகளும் இருக்காது. நம்மளோடதெல்லாம் எல்லாமே இருக்கும், மாற்றம் இருக்கும், தவறுகள் இருக்கும், இல்லைங்களா? அதாவது ஆத்மாக்கள் செய்யற எல்லா விஷயத்துலையும்.
ஆனா பகவான்ல அப்படி எதுவுமே தவறுகளோ மாற்றங்களோ இதெல்லாம் இருக்காது, நித்தியமானது எல்லாமே. ஸோ அந்த வகையில அவங்களோட சுப்ரீம் இன்டெலிஜென்ஸ்ல வில்லுல அவங்க தான் எல்லாத்துக்குமே சோர்ஸ் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அவங்க தான் வந்து எல்லாருக்குமே ஹெட். ஒரு கம்பெனில சிஇஓ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா அந்த சிஇஓ தான் எல்லாத்துக்கும் ஹெட் இல்லைங்களா? அது மாதிரி பிரம்மா இருக்கலாம், எறும்புகள் இருக்கலாம் லிவிங் என்டிட்டிஸ்ல. சரிங்களா? எல்லாருமே இருக்கலாம். ஆனா எல்லாருக்கும் விட உயர்ந்தவங்க யாரு அப்படின்னா பரம்புருஷ பகவான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களுக்கு வந்து எல்லாத்துலேயுமே வந்து டைரக்ட் இன்டைரக்டா அவங்களுக்கு கனெக்டடா இருப்பாங்க. சரிங்களா? எல்லாத்த பத்தி அவங்களுக்கு தெரியும். நம்ம 13th சாப்டர்லயே நம்ம பார்ப்போம். க்ஷேத்ர நிர்வாக யோகத்துல லிவிங் என்டிட்டிக்கு வந்து அவங்கள ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கான்ஷியஸ்னஸ் இருக்கும், அவேர்னஸ் இருக்கும். இப்ப எனக்கு என்னன்னு தெரியும்னா என்னோட மனவேதனை, என்னோட உடல் சரீரத்தில் உள்ள வேதனை, என்ன சார்ந்த விஷயங்கள்ல ஓரளவு எனக்கு புரிதல் இருக்கும். ஆனா பகவான் அப்படி கிடையாது. பகவானுக்கு வந்து அனைத்துமே தெரியும். சரிங்களா? இந்த பிரபஞ்சம் முழுக்கவும் பகவான் தான் உருவாக்கியிருக்காங்க. இப்போ நமக்கு வந்து கையில வந்து ஒரு ஊசி குத்திடுச்சு அப்படின்னா அந்த வலி உணர முடியும் இல்லைங்களா? நம்ம அதுல அவேர்னஸோட இருப்போம். ஊசி குத்திடுச்சு, வலிக்குது அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஆனா பகவானுக்கு எப்படின்னா இந்த பிரபஞ்சத்துல எந்த இடத்துல என்ன நடந்தாலும் அதை அவங்களுக்கு உணர முடியும். சரிங்களா? அதுதான். அதாவது டைரக்டாவோ இன்டைரக்டாவோ அவங்க எல்லாத்தையுமே அவங்க வந்து அவேர்னஸோட இருப்பாங்க. எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அப்படின்றது தான் வந்து நம்ம வந்து அன்வியா தித்தரதஸ் அப்படின்றதுல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ அனைத்தும் எல்லாத்துலயும் ஊடுருவி இருக்காங்க. எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அது அவங்களுக்கு தெரியும். சரிங்களா? டைரக்டாவோ இன்டைரக்டாவோ அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி ஸ்வராட் அப்படின்றத பார்க்குறோம். ஃபுல்லி இண்டிபெண்டன்ட். சரிங்களா? நம்மலாம் அப்படி கிடையாது. நம்மலாம் வந்து கட்டுண்ட ஆத்மாக்கள். ஆனா பகவான் வந்து ஃபுல்லா இண்டிபெண்டன்ட். சரிங்களா? அதையும் நம்ம வந்துட்டு பார்க்குறோம். அந்த வகையில என்ன அப்படின்னா, இப்போ பிரபாத் வந்து எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்கன்னா, சயின்டிஸ்ட், மாயாவாத பிலாசபி ஃபாலோ பண்றவங்க, அப்புறம் பகவான். இந்த 3 விஷயத்த வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸ்வராட் அப்படின்றதுல இப்ப சயின்டிஸ்ட்லாம் வந்துட்டு ஏதோ ஒண்ணு கண்டுபிடிப்பாங்க. சரிங்களா? கண்டுபிடிச்சு, அதுல வந்து நம்மளுக்கு வந்துட்டு இருக்கிறத கண்டுபிடிச்சு நம்மளுக்கு சொல்லுவாங்க. அதுலயும் என்ன ஆகும்னா தவறுகள் வரும். இல்லைங்களா? அதுலயும் வந்து ப்ராப்ளம் வரும். தவறா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி சொல்றது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அதுல ப்ராப்ளம் வரும். அந்த ப்ராப்ளத்த சரி பண்றதுக்கு சில சமயம் தெரியாது, சில சமயம் தெரியும். அந்த மாரி இருக்கும் அவங்களோட விஷயங்கள்லாம். இல்லைங்களா? அப்ப இண்டிபெண்டன்ட்டா இருக்காங்களான்னா இல்ல. இல்லைங்களா? தவறுகள்லாம் இருக்கு. சரி பண்ண முடியும், முடியாது. இதெல்லாமும் இருக்கு. கலந்திருக்கு. இப்ப பகவானோடது எப்படி அப்படின்னா, அவங்க வந்து ஃபுல்லி இண்டிபெண்டன்ட். சரிங்களா? அவங்களுக்கு எல்லாமே கிரியேட் பண்ணிட்டாங்க, அவங்களோட விருப்பப்படி. அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட எனர்ஜி மூலியமா இயங்கிக்கிட்டே இருக்கும். அதுல எந்த தவறும் இருக்காது. அதுல எந்த இது ப்ராப்ளமும் வராது. அதுதான் நம்ம பார்க்கறது பகவானோட கிரியேஷன்ல இல்லைங்களா? அத வந்து எப்படி எக்ஸ்பிளைன் பண்றாங்க அப்படின்னா, இப்ப வந்து ஒரு மனிதன் வந்து ஒரு ஆர்டிபிஷியல் ஃப்ளவர் நம்ம வந்து கிரியேட் பண்றோம் அப்படின்னா, அ அது வந்து அப்படியே அதுவே வந்து ரீப்ரொடியூஸ்லாம் பண்ணுமா? அதுவே வந்துட்டு உருவாக்கிக்குமான்னா கிடையாது. இல்லைங்களா? ஆனா இப்ப பகவான் ஒரு பூவ கிரியேட் பண்றாங்க அப்படின்னா, அதுல போலன் கிரெயின்ஸ்லாம் இருக்கு. அதுவே என்ன பண்ணும்? மறுபடியும் வேற வேற பூக்கள, வேற வேற செடிய உருவாக்கிக்கும். இல்லைங்களா? பகவான் ஒன்ஸ் கிரியேட் பண்ணிடுறாங்க. பெர்ஃபெக்ட்டா பண்ணிடுறாங்க. அவங்களோட ஃப்ரீ வில்ல இண்டிபெண்டன்ட்டா. அதுக்கப்புறம் அவங்களோட எனர்ஜிஸ் அது என்ன பண்ணுது? நல்லபடியா உருவாக்கிட்டு இருக்கு. இல்லைங்களா? ஸோ அந்த வகையில அவங்க வந்து ரொம்ப இண்டிபெண்டன்ட்டு. அவங்க யாரையும் டிபெண்ட் பண்ணது பண்றது கிடையாது. ஆ இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா, இதே வந்து ஆ சயின்டிஸ்ட் நம்ம லிவிங் என்டிட்டீஸா இருக்கட்டும், இல்லன்னா வந்து மாயாவாத பிலாசபில என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப இண்டிபெண்டன்ட். நானும் கடவுளும் ஒண்ணுன்னுவாங்க. ஆனா, அவங்களோட உணவுக்கே அவங்க என்ன பண்றாங்க? சார்ந்து தான் இருக்காங்க. இல்லையா? இந்த சரீரத்துல வாழ்ற வரைக்கும். அப்ப அவங்களையும் நம்ம இண்டிபெண்டன்ட்ன்னு சொல்ல முடியாது. இல்லைங்களா? ஸோ அதனால பகவான் வந்து ஆல் பெர்ஃபெக்ட். சரிங்களா? ஃபுல்லா கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ட் அவங்க. அப்படின்றத நம்ம இந்த ஸ்வராட் அப்படின்றதுல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், தேனே பிரம்ம ஹிருதயா ஆதிக்கவையே அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பகவான் தான் வேதத்த பிரம்மாவோட இதயத்துல அ இன்ஸ்டால் பண்றாங்க. சரிங்களா? உள்ளுக்குள்ளேயே இப்ப நமக்கெல்லாம் வந்துட்டு வெளியில இருந்து நம்ம என்ன பண்றோம்? லெசன்ஸ் லேர்ன் பண்றோம். கிரந்தங்கள்லாம் லேர்ன் பண்றோம். இல்லையா? ஆனா பகவான் வந்து பிரம்மாவுக்கு
அவங்க இதயத்துக்குள்ள இருந்து அவங்களுக்கு வேதங்களை சிருஷ்டி பண்றாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் இவ்வளவுலாம் நாலேஜ் எல்லாம் கெயின் பண்ணதுக்கு அப்புறமுமே ஒரு நேச்சர் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த ஜட உலகம் வந்து ரொம்ப வந்து இல்யூஷரி எனர்ஜினால கவரப்பட்டது. சரிங்களா? மாயா சக்தியினால கவரப்பட்டது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுல வந்து எல்லாருமே வந்து பாதிக்கப்படுவாங்க. சேஜஸா இருக்கட்டும், இல்லைன்னா தேவர்களா இருக்கட்டும், அவங்க எல்லாமே பாதிக்கப்படுறாங்கன்னா நம்மலாம் கண்டிப்பா பாதிக்கப்படுவோம். சரிங்களா? இல்யூஷரி எனர்ஜி அப்படின்னா என்ன அப்படின்னா, இருக்கும் ஆனா இருக்காது. அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? நம்ம நினைப்போம், நம்மளுக்கு எல்லாம் எப்படி தோணும் இல்யூஷரி எனர்ஜிலன்னா, என்னோட வீடு, என்னோட சரீரம், என்னோட ஃபேமிலி அப்படின்ற மாதிரியே நம்மளுக்கு எல்லாமே என்னது என்னதுன்னே தோணும். எல்லாமே என்னோடதுதான், நித்தியமா என்னோடதுதான்ற மாதிரி தோணும். சரிங்களா? ஆனா எதுவுமே நித்தியம் கிடையாது. எல்லாமே டெம்பரவரி தான். காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன் பொறுத்த வரைக்கும், ஜட இயற்கையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே டெம்பரவரி தான். இல்லைங்களா? ஸோ அந்த வகையில பகவானோட ஈஸ்வர எனர்ஜி எப்படி இருக்கும் அப்படின்னா, இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனா அது வந்து டெம்பரவரியா இருக்கும். அதுதான். ஆனா இதுல லிவிங் என்டிட்டிஸ் என்ன பண்ணிடுறாங்க, நம்மலாம் என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, அந்த இல்லூஷனரி எனர்ஜி அந்த மைண்ட் வந்து பிவல்டட் ஆயிடுது. சரிங்களா? இருக்கிறதெல்லாம் நித்தியம். இதுதான் என்னோட வாழ்க்கை. இதுதான் என்னோடது. அப்படின்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, அதுல நம்மள என்கேஜ் பண்ணிக்கிறோம். சரிங்களா? இது வந்து எல்லாருமே தேவர்களும் சரி, சேஜஸும் சரி, இந்த இல்லூஷனரி எனர்ஜில சிரமப்பட்டிருக்காங்கன்றத பார்க்குறோம். பிரம்மமோகன் லீலா, அதுக்கப்புறம் வந்து கோவர்தன் லீலா இதெல்லாமும் நம்ம வந்துட்டு பார்க்குறோம். சரிங்களா? அதுல வந்து பகவானே வந்து சுப்ரீமா அப்படின்றதுல பிரம்மாவும் இந்திரனும் தடுமாற்றத்தை அடைஞ்சதை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அந்த வகையிலையும் வந்து இந்த மெட்டீரியல் எனர்ஜி வந்து ரொம்ப இல்யூஷன். இதை வந்து எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ டெசர்ட்ல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும், காணல் நீர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி வந்து ஹொரசான் அப்படின்றது இருக்கு. அது என்னன்னா, கடல்ல இப்போ ஷிப்ல போயிட்டே இருப்பாங்க, திடீர்னு லேண்ட் இருக்கிற மாதிரி தோணும் உங்களுக்கு. ஆனா அந்த இடத்துல லேண்ட் இருக்காது. சரிங்களா? அந்த மாதிரி இல்யூஷனரி எனர்ஜி இந்த ஜட உலகத்துல இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது எப்படி நம்ம வந்து எடுத்துக்கிறோம்னா, இந்த இடத்துல நம்ம எப்படி இதை கரெக்டா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு அதோட நேச்சர், மெட்டீரியல் வேர்ல்டு அதோட நேச்சர். இந்த வகையில நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம். சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், டெசர்ட்ல தண்ணி இருக்காது, பாலைவனத்துல தண்ணி இருக்காது. ஆனா நம்மளுக்கு தண்ணீர் அப்படின்றது ஒரு ஐடியா இருக்கும். சரிங்களா? தண்ணீர் பத்தி ஒரு ஐடியா இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த மெட்டீரியல் வேர்ல்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, நமக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரியும். அந்த விஷயத்த நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல ரிலேட் பண்ணுவோம். சரிங்களா? அப்ப பாலைவனத்துல நம்ம இருக்கும்போது, அங்க வந்து கொஞ்சம் அப்படியே அந்த காற்று, அந்த வெப்பம்லாம் சேரும்போது கொஞ்சம் அப்படியே தண்ணி இருக்கிற மாரி நம்மளுக்கு ஒரு ஃபீல் குடுக்கும். அத பார்த்தோனே நம்ம என்ன எங்கேயோ நம்ம தண்ணீர பத்தி தண்ணீர் இருக்கு. ஆனா டெசர்ட்ல இல்ல. தண்ணீர் இருக்கு. ஆனா அது வந்து என்னன்னா, நம்ம பாலைவனத்துல இருக்கிறதா நம்ம நெனச்சுப்போம். சரிங்களா? அது வந்து என்னன்னா, அது வந்து இல்யூஷன். அந்த இடத்துல நிஜமாலுமே தண்ணி இருக்குமா? அப்படின்னா இருக்காது. இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஜட உலகத்துல ஹாப்பினஸ் இருக்கு. ஹாப்பினஸ்ன்னு ஒரு விஷயம் இருக்கு. அது வந்து என்ன நெனச்சுக்கிறோம்னா, இந்த ஜட உலகத்துல இருக்கு அப்படின்னு நெனச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றோம்? அத இந்த ஜட உலகத்துல தேடிக்கிட்டே இருக்கோம். ஆனா அந்த ஹாப்பினஸ் எங்க இருக்கு அப்படின்னா, நிச்சயமா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல தான் இருக்கு. சரிங்களா? எப்படி வந்து ஆம், ஆம், பாலைவனத்துல தண்ணீர் பார்க்க முடியாதோ, அதே மாதிரி இந்த ஜட உலகத்துல ஹாப்பினஸ்ன்றது நம்ப பார்க்க முடியாது. அது ஒரு கானல் நீர் மாரி தான். ஆனா ஹாப்பினஸ் இல்லையான்னா இருக்கு. எங்க இருக்கு? ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல இருக்கு. அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பகவானோட அந்த இல்லூஷரி எனர்ஜி வந்து என்னன்னா, இந்த ஜட உலகத்துல முக்குணங்களோட ஆ தாக்கத்துல நமக்கு இங்க இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ அதனால நம்மளுக்கு எப்பயுமே ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, பகவான் பக்தி அதுதான் நமக்கு உயர்ந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் வந்து ஃபேக்சுவல். ரியல் மாரி இருக்கும். ஆனா ரியல் இல்ல. ஆனா அதே வந்து தாம்னா சேவனா சதா நிரஸ்த குக்ககம் அப்படின்றத நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இப்படி நம்ம இப்ப பார்த்தோம்ல இந்த இல்லூஷரி எனர்ஜி எல்லாம், அதெல்லாம் வந்து இதுல இருக்காது. ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல இருக்காது. சரிங்களா? அதுல உள்ளது எல்லாமே நித்தியம், பூர்ணமான உண்மை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பக்தி பண்ணி நம்ம அப்படிப்பட்ட
பகவானை நம்ம மெடிடேட் பண்ணணும். அதான் சத்தியம் பரம் தீமகி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வியாசர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து காயத்ரி மந்திரத்தோட இதுல வரும், சரிங்களா, சாராம்சத்துல. அதனாலதான் வந்துட்டு பாகதம்ன்றது ரொம்ப அத்தன்டிகேட்டட் அப்படின்றது நல்லபடியா நம்ம அதை ஸ்வீகரிச்சுக்கணும். பிரபுபாத கன்க்ளூஷனா என்ன கொடுப்பாங்க அப்படின்னா, பாகவத்தை நம்ம நல்லபடியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது, நம்ம நிறைய எக்ஸ்போஸ் பண்ணும்போது பாகவத்துல நம்மளுக்கு வந்து அந்த டிரான்சென்டென்டல் நேச்சர், நம்ம வந்து ரொம்ப டிரான்செண்டா, அதாவது பக்தியில ரொம்ப முன்னேற்றம் அடைவோம். அது எப்படிப்பட்ட பக்தியா இருக்கும் அப்படின்னா, 3 குணங்களோட தாக்கம் இல்லாத பக்தியா இருக்கும், ஃப்ரூட்டிவ் ரிசல்ட் எதிர்பார்க்காத பக்தியா இருக்கும், ஞானம் ஞானயோகம் தாக்கம் இல்லாத பக்தியா இருக்கும், தேவர்கள் வழிபாடும் முற்றிலும் ரிஜெக்ட் பண்ண ஒரு பக்தியா இருக்கும். அதாவது பியூர் அனன்ய பக்தியா நம்ம பகவானுக்கு பண்ண முடியும் அப்படின்றதான் பிரபுபாதா வந்து ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்காங்க. நம்மளும் என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்படிப்பட்ட பகவான், சர்வகாரண காரணமான பகவான வாசுதேவரை நல்லபடியா நம்ம மெடிடேட் பண்ணணும், நல்லபடியா நம்ம பக்தியில ப்ராக்ரஸ் ஆகணும் அப்படின்றதுதான் நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்சல்யூட் ட்ரூத் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம், எந்த கிரந்தத்தையும் நம்ம வாசிக்கும் போது, சரிங்களா, உயர்ந்த கிரந்தம்ல வாசிக்கும் போது சம்பந்த அபிதய பிரயோஜனா அந்த ஒரு கான்செப்ட்ல நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். பகவானுக்கு நமக்கு என்ன சம்பந்தம், அப்படிப்பட்ட பகவானோட நம்ம எப்படி நம்மள கனெக்ட் பண்ணிக்கிறது, ப்ராசஸ் அபிதேயா, அந்த பக்தியை நம்ம எப்படி ரிலீஸ் பண்றது, பிரயோஜனா, சரிங்களா. இந்த ஒரு நிலையில நம்ம பாகவதத்தையும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருப்பஷ்ய கிருபா சிந்துபயேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய், ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். இன்னைக்கு ஹரே நம்ம கிருஷ்ணா.